போங்கன்னா கிலோ கரைக்க கட்டாதுங்க. சைஸ் பண்ணு என்ன பேர் 70 பேர் 70 கட் பண்ணு. ஆமாம் அதே கையில் வாங்கிட்டு சேர கொஞ்சம் முன்னாடி தள்ளி போட்டுக்கோங்க. அப்போ அவன் அடுத்த வருஷம் கொஞ்சம் எழுப்புங்களேன். கொஞ்சம் பேக் எல்லாம் வாங்கினவங்களே வாங்கி தட்டி விட்டுறாங்க. கொடுக்க மாதிரி எடுக்கணுமா பாப்பா?
நீங்க முன்னால கொஞ்சம் இழுக்க முன்னால இருக்க கொஞ்சம் முன்னால போங்க. பட்டி காட்டுங்க. கொடுப்பாங்க இருங்க. கொஞ்சம் எந்திரிச்சு வந்தாங்க. இந்த சைடு கஷ்டப்படுறீங்க எல்லாரும் முன்னாடி போங்க கொஞ்சம் நெருங்கி இருக்கு அவங்களோட லைட்டை போட்டு விடுங்க. அப்படியே வாங்க. Happy birthday. யாரு நவுங்க கால் எடுத்து போறா யாரு என்ன எடுத்து வர
இப்போதுங்க அவசரப்படாது. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நல்லா கை சாப்பிட்டீங்களா? சோப்பு மட்டும் இந்த